எவ்ரிவன், இன்றைக்கி தான் நம்ம யூனிக் கேலக்ஸி சேனல் நேமுக்கு ஏற்ற மாதிரி இந்த வீடியோ இருக்க போகுது. ஸோ வாங்க டக்குன்னு வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த உலகத்தில் நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், பூமி இது எல்லாம் சேர்ந்து தான் நம்ம பூமி உருவாயிருக்கு. இவ்வளோ அழகான பூமியில் நிறைய எண்ணற்ற உயிரினங்கள் இருக்குது. தாவரங்கள், விலங்குகள், பறவைகள், பூச்சிகள், மனிதர்கள், இப்படி சொல்லிகிட்டே போகலாம். நம்மளுடைய அழகான பூமியில் இருக்கிற எல்லா ஜீவராசிகளும் வெவ்வேறு வடிவங்களிலும் வெவ்வேறு வாழ்க்கை முறைகளிலும் வந்துட்டுருக்கு. இவ்வளோ விஷயங்கள் நிறைந்த நம்ம பூமியில் ஆச்சரியங்களுக்கும் அளவே இல்லை. இன்னும் இந்த பூமி எவ்வளோ ஆச்சரியங்களை ஒழிச்சு வச்சிட்ருக்குன்னு தெரியல. என்னதான் இந்த பூமியில் இருக்கிற உயிரினங்கள் தனித்தனி வடிவங்களில் இருந்தாலும் எல்லாத்துக்கும் காமனான ஒரு விஷயம் அன்பு, அதாவது லவ். ஸோ இந்த லவ் கண்டிப்பாக எல்லா ஜீவராசிங்களுக்கும் இருக்கும். அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் டெக்னாலஜி இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டே தான் இருக்குது. ஆனால் நம்ம உலகத்தை தவிர வேறு கிரகத்தில் எத்தனை உயிருள்ள ஜீவன்கள் வாழ்ந்துட்டு இருக்கா அப்படின்ட்டு நம்ம இன்னும் கண்டுபிடிக்கவே இல்லை. ஆதாரபூர்வமாக இன்னும் கண்டுபிடிக்கவே இல்லை. நம்ம வாழ்கிற பூமி எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா? நம்ம பூமியை தாண்டி இந்த யூனிவர்ஸில் நிறைய பிளானட்ஸ் இருக்குது. நம்ம டெக்னாலஜி வச்சா இந்த யூனிவர்ஸில் ஸ்டோன்ஸ், பிளானட்ஸ், கேலக்ஸி, மில்கிவே கேலக்ஸி, பிளாக் ஹோல் அப்படின்ட்டு நிறைய விஷயங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம். ஆனால் நம்ம பூமியை தவிர வேறு கிரகத்தில் எதனா ஏலியன்ஸ், உயிருள்ள ஜீவன்ஸ் ஏதாவது இருக்கா அப்படின்ட்டு நம்ம இன்னும் கண்டுபிடிக்கவே இல்லை. இவ்வளோ பெரிய யூனிவர்ஸில் நம்ம பூமியில் மட்டும்தான் உயிருள்ள ஜீவன் இருக்குன்னு நினச்சாலே செம்ம ஆச்சரியமாக இருக்கு இல்லையா? அதே மாதிரி வானத்தை பார்த்து கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இவ்வளோ பெரிய யூனிவர்ஸில் நம்மளை தவிர வேறு ஏதாவது உயிர்கள் இருந்தால் செம்மல்ல. நம்ம வீடியோ தொடர்ந்து பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.